திருச்சிற்றம்பலம். 2 திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. 10 மாதங்கள் வயிற்றில் சுமந்து தன் உடல் எல்லாம் வருந்திப் பெற்றெடுத்து பச்சை உடம்பினனாய் இருக்கும்போது இரக்கத்தோடு தன் கைகளில் தாங்கி அனைத்து அமுதம் போன்ற தாய்ப்பால் ஊட்டியவளை இனி எந்தப் பிறவியில் காணப்போகிறேன்? முந்தித்தவம் கிடந்து 300 நாளளவும் அந்திப்பகலாச் சிவனை ஆதரித்து தொந்திசரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரியத்தழல் மூட்டுவேன். பிள்ளை வரம் வேண்டித் தவம் இருந்து கருவுற்று 300 நாட்கள் தன் வயிற்றில் என்னைச் சுமந்தாள். நான் சுகமாக ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும் என்று பகல் இரவாகச் சிவனை வழிபட்டாள். வயிற்றில் நான் வளர வளர என் சுமையைத் தாங்கினாள். அந்த தாயின் உடம்பிற்கா நான் தீ மூட்டப் போகிறேன்? வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றிச் சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். கூடையிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் கிடத்தி என்னை அன்பு காட்டினாள். தன் சேலை முந்தானையில் மூடி வைத்து என்னை காப்பாற்றி சீராட்டினாள். அந்த தாயின் உடம்பிற்கோ நான் தீ மூட்டப் போகிறேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாளாமே அந்திப்பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். தான் நொந்து சுமந்து என்னை பெற்றெடுத்தால் எனக்கு நோகாதவாறு தன் கைகளில் என்னை தாங்கி தாய்ப்பால் ஊட்டி வளர்த்தாள். பகல் இரவாய் தன் கைகளிலேயே என்னை தாங்கித் திரிந்து என்னை வளர்த்தாள். அந்த தாயின் உடம்பிற்கா நான் தீ மூட்டப் போகிறேன்? அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வத்திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு என்னை ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வத்திரவிய பூமானே என்று அழைத்த என் தாயின் வாய்க்கு உணவு பால் பழம் என்று உண்ணக் கொடுத்து மகிழாமல் வாய்க்கு அரிசியோ இடப் போகிறேன். தாயே, நான் என் செய்வேன்? அள்ளி இடுவது அரிசியோ தாய்தலை மேல் கொள்ளிதனை வைப்பேனோ? கூசாமல் மெல்ல முகம் மேல் முகம் வைத்து முத்தாடி என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு என் முகம் மீது முகம் வைத்து என்னை முத்தமிட்டு என் மகனே என்று அழைத்த என் தாயின் வாய்க்கு நான் அரிசியோ அள்ளிடப் போகிறேன். தாயின் தலைமேல் கொள்ளியையும் வைப்பேனோ? தாயே, நான் என் செய்வேன்? முன்னை இட்டதி முப்புறத்திலே பின்னை இட்டதி தென்னிலங்கையில் அன்னை இட்டதி அடிவயிற்றிலே யானும் இட்டதி மூழ்க மூழ்கவே. யோக நிலையில் மூலாதாரத்திலிருந்து புறப்படும் அக்கினி கனலானது மேலே எழுந்து ஆஞ்ஞா என்னும் புருவ மத்தியாகிய முப்புறத்திற்கு வரும்போது தீபச்சுடராய் சிவன் வெளிப்பட்டு ஆணவம் கண்மம் மாயை என்னும் மும்மலங்களும் எரிக்கப்பட்டு முக்தி கிட்டும். ஆஞ்சநேயரின் பின்புறத்தில் வாளில் இடப்பட்ட தீயானது தென் இலங்கையில் இராவணனின் கர்வத்தை எரித்தது. அன்னையின் அடிவயிற்றில் தோன்றிய நாம் நமது அன்னை அடிவயிறு எரியாமல் மனம் நோகாமல் சாபம் இடாமல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். நானும் என் தாயின் உடலுக்கு தீமூட்டுகிறேன்.
என்று அடுக்கி வைத்திருந்த விறகினை நீக்கிவிட்டு தாயாரின் உடலை நோகாமல் வாழை மட்டை மீது படுக்க வைத்து ஞானத்தீ மூட்டினார். வேகுதே தீயதனில் வெந்துபுடி சாம்பல் ஆகுதே பாவியேன் ஐயகோ, மாகக்குருவி பரவாமல் கோதாட்டி என்னை வளர்த்து எடுத்த கை. நான் எவ்விதமான குற்றங்களும் புரியாமல் தடுத்து என்னை காப்பாற்றி என்னை கண்டித்து வளர்த்த என் தாயின் கைகள் தீயில் எரிந்து வெந்து சாம்பல் ஆகின்றதே தாயே, நான் என் செய்வேன்? வெந்தாளோ சோனகிரி வித்தகா, நின் பதத்தில் வந்தாளோ, என்னை மறந்தாளோ, சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்து என் தன்னையே ஈன்றெடுத்த தாய். தீயில் வெந்து போனாளோ, மீண்டும் பிறப்பில்லாமல் சிவனே உன்னுடன் இணைந்து கொண்டாளோ, என்னை மறந்து விட்டாளோ, தினமும் எந்த நேரமும் உன்னையே எண்ணி தவம் இருந்து என்னை பெற்றெடுத்த தாய். வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள் நேற்றிருந்தாள், இன்று வெந்து நீரானாள் பால் தெளிக்க எல்லீரும் வாருங்கள், ஏதென்று இறங்காமல் எல்லாம் சிவமயமேயாம். நேற்று வரை இருடன் இருந்தாள், தெருவில் சுறுசுறுப்பாக அங்கு இங்கும் உலாவிக் கொண்டிருந்தாள், இன்று தீயில் வெந்து சாம்பலானாள். அவளது சாம்பலுக்கு பால் தெளித்து இறுதி மரியாதை செய்ய எல்லோரும் வாருங்கள், யாரும் துயரப்படாதீர்கள், எல்லாம் அந்த சிவன் செயலே ஆகும். அடியார்களே, அன்பர்களே, நண்பர்களே, இதுபோன்று அடியார்களின் பாடல் வரிகளை விளக்கமுடன் பார்க்க நம்முடைய சிவபுராணம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். தங்களின் மேலான கருத்துக்களையும் பதிவிடுங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.